14th இன்டர்நேஷனல் மிஷின் டூல்ஸ் எக்ஸிபிஷன் சென்னை ட்ரேட் சென்டரில் 2021 9th டிசம்பர்லேருந்து 13th டிசம்பர் வரைக்கும் நடந்து முடிச்சுதுங்க. நானுமே அங்கே போயிருந்தேன். அங்கே போயிட்டே இருக்கும்பொழுது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் வந்து ஒரு ஸ்டாலில் போட்டிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன டிவைஸ் மாதிரி இருந்தது. அதை வந்து ஃபியூல் டேங்க்கில் போட்டோம் அப்படின்னா 20-25% வந்து நமக்கு பெட்ரோல் வண்டியாக இருந்தாலும் சரி, டீசல் வண்டியாக இருந்தாலுமே நமக்கு ஃபியூல் சேவ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. டிஸ்க்ளைமர் சொல்லிடுறாங்க, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ கிடையாது. இந்த கண்டென்ட்டில் வர இந்த ப்ராடக்ட்டும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு வீடியோ தான் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் இன் கேஸ் இந்த ப்ராடக்ட் வாங்கணும் இல்லை வந்து என்கொயர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இல்லை யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க இந்த ப்ராடக்ட் பற்றி அப்படின்றதெல்லாமே வந்து நம்ம கேட்போம். இது பார்த்தீங்கன்னா greentech ஃபியூல் சேவிங் டிவைஸு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இன்றைக்கி எல்லாருக்குமே லைஃப்பில் பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெட்ரோல் காஸ்ட்டும் டீசல் ரேட்டும் தான். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஜஸ்ட்டு இது பைக்கு உள்ளே போடணும், பைக்கோட டேங்க் உள்ளே போடுறோம், ஃபியூல் டேங்க் உள்ளே போடணும். போடும்போது பார்த்தீங்கன்னா 25% சேவ் ஆகும், 20-25%. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 100 லிட்டரு பெட்ரோல் யூஸ் பண்ணும்போது ஒரு 20-25 லிட்டர் சேவ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா காருக்கு வர டிவைஸு, இது பெட்ரோல் காருக்கு உள்ள டிவைஸு. இது பார்த்தீங்கன்னா டீசல் காருக்கு வர டிவைஸு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸை எடுத்து ஃபியூல் டேங்க் உள்ளே போட போகிறோம். போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 15-20% சேவிங்ஸ் கிடைக்கும். இது நேனோ டெக்னாலஜியில் ஒர்க் ஆகுது. ப்ராசஸ்னால் ஓகே, நான் சொல்கிறேன் ப்ராசஸ்ஸு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தண்ணியில் H2O இருக்குது, பெட்ரோலில் பார்த்தீங்கன்னா C14H30. ஸோ இந்த கண்டென்ட்டில் வந்து ஒரு மாலிகுல்ஸ் பாண்டாக இருக்கும். இந்த பாண்டை அப்படியே ஃபயரிங் ஆர்டருக்கு போகும்போது அதனுடைய அவுட்ரு போர்ஷன் எரியும், உள்ளே இருக்கிறது ஃபயர் ஆகாது. அப்போ அது வந்து நமக்கு வேஸ்டேஜாக வெளியில் வருது. அது எரியாமல் வேஸ்டேஜாக என்னவா வருதுன்னா கருப்பு புகை கார்பனாக வருது, லைட் ப்ரௌன் கார்பன் மோனாக்சைடாக வருது. ஃபுல்லாக எரிஞ்சு வரும்போது கார்பன் டை ஆக்சைடு வருது. இந்த கார்பனும் கார்பன் மோனாக்சைடும் வேஸ்டேஜ் ஆஃப் ஃபியூல். அது வேஸ்ட்டாக போனால் மட்டும் பிரச்சனை கிடையாது, ஆனால் நமக்கு பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்திட்டு போகுது. என்னென்னா கருப்பு புகை கார்பன் அது வந்து பொல்யூஷன் கேடு. லைட் ப்ரௌன் கார்பன் மோனாக்சைடு இது வந்து பாய்சன் கிரேடு. தெரிஞ்சோ தெரியாமலோ இன்றைக்கி நம்ம ஒவ்வொருத்தவங்களும் பாய்சன் எடுத்துகிட்டு தான் இருக்கும், ஸ்லோ பாய்சனாக எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். இதை எத்தனை டாக்டர் யோசிச்சிருப்பாங்கன்றது எனக்கு தெரியாது. இந்த ப்ராடக்ட்குள்ளே நான் வந்ததும் இதில் இருக்கிற பெனிஃபிட்டை நான் தெரிஞ்சதுக்கப்புறம் இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகுனா இந்த மாலிகூல்ஸ் எரியாமல் வேஸ்ட்டாக போகிற ஃபியூல் இருக்கு இல்லையா, அதை இந்த டிவைஸ் வந்து அந்த மாலிகூல்ஸை செப்பரேட் பண்ணி கொடுக்குது. செப்பரேட் பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபியூல் வந்து எல்லாமே எரிஞ்சு வெளியில் வரும்போது ஒரு 100 லிட்டர் பெட்ரோல் யூஸ் பண்ணுற இடத்துல 20-25 லிட்டர் பெட்ரோல் யூஸ் ஆகுது. நமக்கு வேஸ்ட்டாக போகிற ஃபியூல் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அப்போ நமக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் மணி சேவிங். செகண்ட் திங், கிட்டத்தட்ட ஒரு 80%, 60-80% வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆகுது. அதர் தான் இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் இன்றைக்கி வந்து எல்லா செக்மெண்ட்டுக்குமே எல்லாருக்குமே தேவையான ஒரு ப்ராடக்ட். இதை யூஸ் பண்ணும்போது இந்த ப்ராடக்ட் வந்து வேர்ல்டில் வந்து ஒரு 15 இயர்ஸாக இருக்குது, வேர்ல்டு ஃபுல்லாக 15 இயர்ஸாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து 43 கண்ட்ரியில் போயிட்டுருக்குது. இந்தியாவுக்கு வந்து ஒரு 3.5 வருஷம் ஆகுது, தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு 2 வருஷம் ஆகுது. இன்றைக்கி இது தமிழ்நாடு அக்ராஸ் தமிழ்நாடு நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்மால் செக்டர்லேருந்து ஹையர் செக்டர், டிரான்ஸ்போர்ட் செக்டர், குவாரி செக்மெண்ட்டு, போர்வெல் செக்மெண்ட்டு, பைக் செக்மெண்ட்டு, ஆட்டோ செக்மெண்ட்டு, டிரான்ஸ்போர்ட் செக்மெண்ட்டு, ட்ராவல் செக்மெண்ட்டு, எல்லா செக்மெண்ட்லையும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ராப்ளம்ஸ் என்ன வரும்னு கேட்டிங்கன்னா இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆமாம், அதுதான் சொல்லிட்டேனே பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரே ஆன்சர், பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். வேறு ஏதாவது ப்ரைஸ் வந்து இது வந்து டாலரில் பார்த்தீங்கன்னா 4800 கொடுக்கணும். ஆனால் நம்ம நாட்டில் இருக்கிற பிரச்சனை நமக்கு தெரியும், எல்லாருமே கொரோனா அடிபட்டு வந்திருக்கிறோம். நான் டாலர்ஸில் கன்வெர்ட் பண்ணும்போது நம்ம வந்து 3300 இது நம்ம கொடுக்குறோம். 3300 rupees கொடுக்குறோம். ஏன்னா பிகாஸ் ஆஃப் அவர் சுச்சுவேஷன், ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன். காருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆர்டினரி காருக்கு, அதாவது எக்ஸ்யூவி இல்லாத காருக்கு இது வந்து 8450 வரும் ப்ரைஸு. இது வந்து எக்ஸ்யூவி கேட்டகரி, டாடா ஏசி, டிப்பரு, பொலிரோ இது எல்லாத்துக்குமே இது 14,500 வரும் ப்ரைஸ். இதில் வந்துட்டு 15-20% கிடைக்கும் சேவிங்ஸ் கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹையர் வெஹிக்கிள்ஸ், அதாவது ஹெவி வெஹிக்கிள்ஸு, டாடா டிப்பரு, ஓகேங்களா, பஸ்ஸு, அது மாதிரி எஸ்கவேட்டர்ஸு, இந்த மாதிரி ஹெவி செக்மெண்ட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 8-10% இதில் சேவிங்ஸ் கிடைக்கும். நம்ம சொல்கிறது 8-10%. கஸ்டமருக்கு 13 கிடைக்குது, 14 கிடைக்குது, ஏன் 18 கூட சில கஸ்டமருக்கு கிடச்சிருக்கு ஜென்செட்டுக்கு யூஸ் பண்ணும்போது. அதே டிப்பருக்கு யூஸ் பண்ணும்போது 9.5 கிடைக்குது.
அப்போ 6 to 8% இல்லை 10 டிப்பருக்கெல்லாம் 6 to 8% சொல்லுவோம், அதுக்கு மேலே கிடைக்கும். மற்ற வெஹிக்கல்ஸுக்கெல்லாம் 8 to 10% சொல்லுவோம், அதுக்கு மேலே கிடைக்கும். வாரண்ட்டி வந்து 1 year வாரண்ட்டி இருக்குது, 1 year வாரண்ட்டி, 10 year லைஃப் டைம். ஷோர், இன்றைக்கி போட்டிங்கன்னா நாளைக்கு தெரியும். இதை கொண்டு போயிட்டு இன்றைக்கி இப்போ உங்கள் பைக்கில் போட்டிங்கன்னா நாளைக்கு இந்த நேரம் உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். அதாவது நெசசரி ப்ராடக்ட் விளம்பரம் பண்ண மாட்டாங்க, நெசசரி இல்லாத ப்ராடக்ட் தான் நிறைய விளம்பரம் பண்ணுவாங்க. நகை விற்காமல் இருக்குது விளம்பரம் கொடுக்குறாங்க, சரியா? நிறைய பேர் எந்தெந்த பொருள் விற்கலையோ அதெல்லாம் விளம்பரம் கொடுப்பாங்க. நெசசரி ப்ராடக்ட் விளம்பரம் தேவையில்லை. ஜிபிஆர்எஸ் ஏதாவது விளம்பரத்தில் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஏன் விளம்பரத்தில் வரல? பைக்கில் போட்டு அந்த ட்ராக் பண்ணுறோம் இல்லையா, ஜிபிஎஸ், அது எங்கேயா பார்த்துருக்கீங்களா? விளம்பரத்தில் பார்த்துருக்கீங்களா? ஆனால் அது எல்லா வண்டியிலும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நம்ம ப்ராடக்ட். அந்த சென்னையில் கிண்டியில் இருக்குது ஆஃபீஸு, கிண்டியில் இருக்குது ஆஃபீஸு. இப்போ கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் டீலர்ஷிப் வந்து பில்டப் பண்ணிகிட்டு இருக்கோம்.